பிரிவின் துயர் பற்றி நீ புரிந்ததென்ன தோழி? அது வேப்பிலையின் கசப்பிலும் மேலான ஒரு உணர்வு என்கிறேன். பிறந்தகத்தை விட்டு பிரிதலுக்கும் பிறந்தகத்தை விட்டு பிரித்தலுக்குமான வேறுபாடு ஓர் எழுத்துதானே என்கிறாய் நீ. பிறந்த மண்ணின் வாழ்வியலை ஒருவனிடமிருந்து பிரித்தல் என்பது முதற்பந்தின் மீதான ஆட்டமிழப்பிற்கு ஒப்பானது. அரச உதவியும் அகதி நாமமும் பிறந்தகத்தை மீட்டுத் தருமா? நானும் ஒரு நாள் பிறந்தகம் திரும்பினேன். இறையளித்த பாக்கியம் எனது ஊர் நோக்கி பயணிக்கிறேன். உன்னிடம் சொல்வதற்கு என்ன தோழி, அந்த பஸ் வண்டி கூட எனது நண்பிதான். அந்த முகமறியா சாரதியும் பெயரறியா பயணிகளும் வாசல் வரை வந்தெம்மை வாழ்த்தியது போலாயிற்று. ஊரின் எல்லை அடைந்தோம், சந்தோஷத்தின் எல்லை கடந்தோம். அந்தோ எனக்கு பொறுமை இல்லை, விடுங்கள் எனக்கும் சிறகுண்டு. அதோ தெரிகிறது எனது ஊர், இதோ கமழ்கிறது அதன் புழுதி, புன்னகைக்கிறது தன்னம்பிக்கை, இன்னும் விரிகிறதன் சிறகு. அந்த ஆலையடி சந்தியில் வானலாவ நின்ற ஆலமரம் கிளை அசைத்து கேட்டது, கிளியே நீ சுகமா? வாசிக சாலை இடுக்கிலிருந்து வாசிப்பின் வாசத்துடன் முகமூடி மாயாவி கேட்டான், வாசகியே நீ சுகமா? தாயின் முந்தானை பிடித்து போய் தினம் குளித்து முழுகிய ஆற்றங்கரை கேட்டது, ஆறுயிரே சுகம்தானா? ஹோண்டா மோட்டார் சைக்கிளில் தந்தையுடன் ஓடி பழகிய பள்ளியடி பாதை கேட்டது, பாரிஜாதமே சுகம்தானா? திருட்டுத்தனமாய் நண்பிகளுடன் தாமரைக்காய் சூரக்காய் ஆய்ந்து வந்த சூரத்தனத்திற்கு தந்தையிடம் அடி வாங்கி தந்த பெயரறியா பெருங்காடு சுல்லாப்பாய் கேட்டது, சுட்டி பெண்ணே நீ சுகமா? ஆற்றங்கரைகளில் ஆங்காங்கே தோண்டி தூர்ந்து போன சிறு சிறு பூவல்கள் கேட்டன, பூவே நீ சுகமா? ஊரின் வாழ்வியலை பாடும் அந்த வயல் நாற்றுக்கள் தலையசைத்து கேட்டன, நாயகியே நீ சுகம்தானா? களங்கமின்றி புன்னகைத்து நகரும் என் ஊருக்கான நிலவிடம் நான் கேட்டேன், நிலவே எனது ஊர் சுகமா? நான் விட்டு போன எனது பாடசாலை பாசத்தோடு கேட்டது, மறுபடி வந்து விட்டாயா என்று. வாழ்ந்த என் வீடும் வாசலும் ஏக்கத்தோடு கேட்டது, மறுபடி போவாயா என்று. மறுபடியும் போவேனா தோழி? அடிக்கரும்பின் ருசியே, வருகத்தி கட்டா பானமே, இதுதான் எனது ஊர் மண்ணே என்று ஒட்டி கிடக்க மாட்டேனா? உன்னிலிருந்தும் நான் பிரியவில்லை, பிரித்தது அவர்களே என கூறி மக்காவை பிரிந்து நபிகளாரின் ஆதங்கம் புரிந்தேன் தோழி. மண்ணை பிரியும் போராட்டம் யாருக்கும் வேண்டாமே, எண்ணப்படி வாழ்ந்திட இறை அருளது வேண்டுமே.